அவர் பயன்படுத்துகிறது எல்லாம் நம்ம கடவுளை வணங்கப்படாது. அவர் தான் நம்ம கடவுள், அவரு தான் வணங்கணும். அவர் நம்மளை ஆசீர்வதிக்க ஆட்டை பயன்படுத்துவார், மாட்டை பயன்படுத்துவார், சூரியனை பயன்படுத்துவார், மழையை பயன்படுத்துவார், எதையும் அவர் பயன்படுத்துவார். ஆனால் அவரை கனப்படுத்தி அவர் மேல விசுவாசம் வைத்து துதிக்கும் போது நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகும். இதுதான் வேதனம் சொல்லுகிற காரியம். இப்ப சொல்லுங்க, ஆண்டவரே, நீர் தான் எங்களை நிரம்பி வழியும்படி ஆசீர்வதிக்கிற தேவன். உம்மால் சிருஷ்டிக்கப்பட்டவைகளை நாங்கள் வணங்காதபடி இவைகளெல்லாம் சிருஷ்டித்த உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். நீர் எங்களுடைய ஆண்டவரே களங்களை தானியத்தினால் நிரம்ப பண்ணி நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாக இருக்கிற ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.